Yes. Yes, sir. Okay, is my screen visible to you? Yes, sir. Yes, sir. Thanks, sir. So I'll be writing on that screen, and all the questions that I'll be doing will be posted over there. You will have to simply copy it from that, and you can just start doing it. I will also definitely do the workings on the board over there. I'll also sometimes give you the idea to solve it. So this is how the course is going to go. So my name is Vinod Kumar, and I'll be handling your physics classes. So today I'm going to start from the very basic and the first chapter of your class 12, which is electric field and charges. Okay, so that is the first chapter from class 12. So I hope they would have even started the same exact chapter in your class. So, but here what I'll be concentrating is I'll be concentrating more on the numerical aspect of the chapter. The theoretical aspect also I'll be doing over here, but still my major concern and my major focus will be on the numerical aspect of it. So we will do as many numericals as possible in the class. I'll be giving you some homeworks, so you will have to finish it before coming to the next class. So I'll be talking in Tamil here and there for the concept to be clearly going in. So if you feel anything difficult in the way I take or in the way I teach, you can just feel free to tell that to me right away. Okay, so I'll make the respective changes immediately. Okay. Any Okay, doubts, sir. any clarifications you would like to say or you would like to do or you could have to take, you can just stop me right there, anywhere, whatever I'm teaching. If I'm teaching something and if you are not able to understand that, you can stop me right there and you can ask any doubt you have. Let it be a very basic or elementary doubt, it doesn't matter. You can simply ask me. Only if we discuss, this course will be a very effective one. It cannot be a one-way process. You cannot just expect me to talk all the time. You will have to discuss with me. You will have to share your thoughts with me. You'll have to ask me doubts. When I clarify that, I'll get an idea what you are getting from the perspective from which I teach. So based on that, I can just change the methodology or I can even improvise the way I put it in. So it'll be helpful for either of us. Right? Yes. Okay, so Okay, so with this, yes, sir. Yes, sir. okay, with this we'll go in. So, is everyone clear with the way the NEET exam will be held? எல்லாருக்குமே NEET exam ல physics எப்படி நடக்கும், எத்தனை questions வரும், என்ன மாதிரி evaluation process நடக்கும் அப்படிங்கிறது தெரியுமா? இல்லை do you want me to explain that and go in? See, listen, நான் இப்போ சொல்ல போகிறது physics-க்கு மாத்திரம். நான் சொல்றது physics chemistry ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். மேபி கெமிஸ்ட்ரிக்கு ஒரு சில சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கு. யூ கேன் கிளாரிஃபை திஸ் வித் யுவர் கெமிஸ்ட்ரி டீச்சர். சி, பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் தேர் வில் பி டூ சப் டிவிஷன்ஸ். ஒன் வில் பி செக்ஷன் ஏ, நெக்ஸ்ட் ஒன் வில் பி செக்ஷன் பி. இந்த செக்ஷன் பியில் வந்து எத்தனை கொஷின்ஸ் இருக்கும்னா 15 கொஷின் இருக்கும். செக்ஷன் ஏல 35 கொஷின் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் 50 கொஷின் வரும். சரி, ஆக மொத்தம் 50 கொஷின் வரும். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் மார்க் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 180. நீ எழுதுகிற ஒரு ஒரு கரெக்ட் ஆன்சருக்கும், ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி கரெக்ட் ஆன்சர் யூ கிவ் யூ வில் பி அவார்டட் 4 மார்க்ஸ். ஃபார் எவ்ரி ராங் ஆன்சர் யூ வில் பி டிடெக்டட் 1 மார்க் ஃப்ரம் வாட் எவர் யூ ஹவ் ஸ்கோர்ட். புரியுதா? கரெக்ட் ஆன்சருக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணால் 4 மார்க்கு, தப்பாக ஆன்சர் பண்ணால் -1. சரியா? இதுதான் பாயிண்ட்டு. இதில் சாய்ஸ் எதுவுமே இருக்கும், எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும், நாட் மோர் தேன் தட் ஆர் நத்திங் வில் விச் வில் ஃபால் லெஸ் தேன் தட். ஸோ இப்போ இந்த 35 கொஷினில் நீங்கள் 35 ஆன்சர் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த 15ல உனக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும்,
நீங்க அஞ்சு கொஸ்டின் ஆன்சர் பண்ண வேண்டாம். ஸோ அவுட் ஆஃப் 15 யூ வில் ஹாவ் டு ஆன்சர் ஒன்லி 10 கொஸ்டின்ஸ். 10 அவுட் ஆஃப் 15 யூ ஹாவ் டு ஆன்சர். ஓகே, இது ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நான் சொல்றது. நீ சார் அப்போ ஃபுல்லாக தான் எப்பயுமே எழுதணுமா சார், எல்லாமே எல்லா கொஸ்டினும் எழுதணுமான்னு கேட்டனா கண்டிப்பாக கிடையாது. புரியுதா? ஸோ கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமில் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுறது இட் இஸ் டெஃபினெட்லி அ வெரி ராங் வே ஆஃப் டூயிங் திங்ஸ், தப்பான வழி. நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணவே கூடாது. ஓகேவா? இதை நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூ ஷுட் நெவர் அட்டன் ஆல் த கொஷின், ஒன்லி இஃப் யூ நியூ த கொஷின் வெரி வெல். நான் கரெக்டாக எனக்கு இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியும், நான் சால்வ் பண்ணி எனக்கு ஆன்சர் வந்துருச்சுன்ற பட்சத்தில் தான் நீங்கள் அதை அட்டன் பண்ணணும். இல்லைனா நீங்கள் அதை டச் கூட பண்ணக்கூடாது, அப்படியே வந்துடணும். ஏன்னா நீங்கள் தப்பாக எழுதுனீங்கன்னா நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து ஒரு மார்க் குறைஞ்சிடும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நான் எப்படி உங்களுடைய ஸ்கூல் எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் நீங்கள் எல்லா கொஷினையும் எழுதி ஆன்சர் பண்ணி மார்க் கரெக்டாக இருந்தால் மார்க் வரும், தப்பாக இருந்தால் மார்க் வராது, அவ்வளோதான் இல்லையா? ஸோ எதுவும் லூஸ் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதணும். ஸோ நான் சொல்கிறது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் குவெஸ்டின்ஸ், நீங்கள் அதை தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஸோ செக்ஷன் ஏல 35, செக்ஷன் பியில 10 அவுட் ஆஃப் 15 இஸ் வாட் யூ ஹேவ் டு டு. இது நீட் பேட்டர்ன், இது முழுக்க முழுக்க உன்னோட நீட் பேட்டர்ன். அதே மாதிரி ஜேஇ பேட்டர்ன் சொல்கிறோம் பாருங்க. ஸோ ஜேஇ பேட்டர்ன் இஸ் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ஒன்றுமே கிடையாது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், மூணு சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உனக்கு 30 கொஷின் கொடுத்துட்டு அதிலிருந்து 25 கொஷின் எழுத சொல்லுவாங்க. திரும்பவும் நான் சொல்கிறது மேக்ஸிமம் மார்க் எடுக்கிறதுக்கு. ஸோ ஒரு ஒரு கரெக்ட் ஆன்சருக்கும் அதே 4 மார்க் கொடுப்பாங்க. தப்பாக எழுதுனீங்கன்னா ஒரு மார்க் டிடெக்ட் ஆகிடும். ஸோ 25 × 4 வில் கிவ் யூ 100. ஸோ டோட்டலாக உனக்கு மெயின்ஸ், நான் சொல்கிறது ஜேஇஇ மெயின்ஸ்க்கு. ஸோ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் யூ கேன் ஸ்கோர் மேக்ஸிமம் 100 மார்க்ஸ் ஃப்ரம் ஃபிசிக்ஸ், அதுக்கு மேலே ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, இதே மாதிரி மேக்ஸ், அதில் எந்த பேட்டர்னும் சேஞ்ச் ஆகாது. ஸோ டோட்டலி யூ வில் பி ரைட்டிங் ஃபார் 300 மார்க்ஸ். அந்த 300 மார்க்ஸ்லேருந்து பர்சன்டைல் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ பர்சன்டைல் கால்குலேஷன்ன்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். புரியுதா? ஸோ அது என்னென்னு நீங்கள் நான் இந்த கிளாஸில் சொல்லலை, நான் எக்ஸாம் கிட்ட வரும்போது சொல்கிறேன். பர்சன்டைல் கால்குலேஷன்னா என்ன, எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எல்லா கொஷினையும் இதில் எழுதணுமாங்கலாம் அவசியம் கிடையாது. ஸோ 95% இப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம ஸ்கூல் சிஸ்டமில் பர்சன்டேஜ் இருக்கு, இது பர்சன்டைல். ஓகே, பர்சன்டைல் கால்குலேஷன் எப்படின்னா அந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு மார்க் யார் எடுக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு மார்க் வந்து 75 வச்சுக்கலாம், 75 மார்க் எடுத்திருக்காங்க அந்த வருஷம், ஹையஸ்ட் மார்க்கே ஃபிசிக்ஸில் அதுதான் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு 20 பேர் யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்காங்கன்னு பார்ப்பான். ஸோ ஒரு 8 பேர் வந்து 75 எடுத்திருக்காங்க சார், மிச்சம் இருக்கிற 12 பேர் வந்து ஒரு 74 இல்லை 73 எடுத்திருக்காங்க, அதை ஆவரேஜ் எடுப்பாங்க. அதை 100க்கு வச்சு, அதை தான் 100 மார்க்காக வச்சுப்பாங்க. ஸோ அதை ஆவரேஜ் எடுத்தால் ஒரு 74 வருதுன்னு வச்சுப்போம். ஸோ 74 தான் உன்னுடைய 100 மார்க்ஸ் ஃபிசிக்ஸை பொறுத்தவரைக்கும். அதுலேருந்து உன் மார்க்ஸை கால்குலேட், நீ 70 மார்க்ஸ் எடுத்திருக்கேன்னா உன் பர்சன்டைல் 98 வந்துடும். சார் என்ன சார், 100க்கு 78னா 78% தானே சார், அது பர்சன்டேஜ், பர்சன்டைல்னா தட் இஸ் டிஃப்ரெண்ட். ஸோ அந்த மாதிரி ஜேஇஇல கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் நீட்டில் அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது, இட் வில் பி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், இதுதான் உன் மார்க்னா இதுதான் உன் மார்க். ஸோ இங்கே உன் பர்சன்டேஜ் கால்குலேஷன் போட மாட்டாங்க, உன்னுடைய மார்க் டோட்டல் மார்க் என்னவோ அதை பேஸ் பண்ணி உன்னோட ஸ்டேட் ரேங்க் அண்ட் நேஷனல் ரேங்க்ஸ் வரும், அதை பேஸ் பண்ணி உனக்கு கவுன்சிலிங் போட்டு தே வில் மேக் யூ டு சூஸ் அ மெடிக்கல் காலேஜ் ஃபார் தட். இங்கே வந்து நீ மெயின்ஸை கிளியர் பண்ண உடனே நீங்கள் அட்வான்ஸ்க்கு அப்பியர் ஆகலாம், அப்படி இல்லைனா மெயின்ஸோட மார்க்கை வச்சே ஒரு சில காலேஜஸில் அட்மிட் ஆக முடியும். என்ஐடி, IIIT அந்த மாதிரி காலேஜஸில் நீங்கள் நேராக இன்ஜினியரிங் கோர்சஸ்க்கு அப்பியர் ஆக முடியும். ஸோ ஐஐடிஸ்க்கு போகணுன்னா அட்வான்ஸ் கிளியர் பண்ணணும், கிளியர் பண்ணால் மட்டும் போதாது, நல்ல மார்க்கில் கிளியர் பண்ணி யூ வில் ஹாவ் டு கோ இன் டு த கவுன்சிலிங் அண்ட் யூ ஹாவ் டு சூஸ் த கோர்ஸ் இன் அ பர்டிகுலர் காலேஜ் யூ ரெக்வயர்ட், அதுதான் அங்கே ப்ரொசீஜர். ஓகேவா? ஸோ இப்போது அதை பற்றி பேசுறது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ், நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வி வில் ஜஸ்ட் கோ ஆன் வித் த போர்ஷன்ஸ். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஐ எம் டிசைடிங் டு ஃபினிஷ் திஸ் போர்ஷன் பிஃபோர் டிசம்பர்.
மேபி ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் டிசம்பர் இதுதான் என்னுடைய டார்கெட் கிளாஸ் 12 முடிக்கிறதுக்கு. ஸோ யூ கேன் டைரக்ட்லி அப்பியர் இன் யுவர் மெயின்ஸ் எக்ஸாம். உடனே மெயின்ஸ் எக்ஸாம் வந்துடும். ஸோ மெயின்ஸ் படிக்கிறவங்க அதுக்கு போயிடுவாங்க. நீட் வந்து இதே மாதிரி மே மாதம்தான் நடக்கும். ஸோ யூ வில் ஹாவ் ஆம்பிள் ஆஃப் டைம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நான் ஏன் டிசம்பர்லேயே முடிக்கிறேன்னா, அப்போ தான் நீங்கள் உங்களோட ஜான்வரியில் உன்னோட ப்ராக்டிக்கல்ஸ் அப்புறம் அந்த எக்ஸாம்ஸ்க்கெலாம் போனால் கரெக்டாக இருக்கும். ஸோ போர்டையும் பேரலாக ஹேண்டில் பண்ணணும், இதையும் பேரலாக ஹேண்டில் பண்ணணும். உன்னோட ஸ்டேட் போர்ட் சிலபஸ்லேயும் உனக்கு ப்ராக்டிக்கல்ஸ் வரும் இல்லையா, ஜான்வரி மந்த்தை இல்லை ஃபெப்ரவரி மந்த் ப்ராக்டிக்கல்ஸ் வரும், நீங்கள் அதுக்கு பிஸியாக போயிடுவீங்க. ப்ளஸ் மார்க் ப்ராக்டிக்கல்ஸ் இருக்கும், அப்புறம் மார்ச்சில் போர்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எல்லோரும் அதில் பிஸி ஆகிடுவீங்க ஜான்வரிக்கு மேலே. ஸோ பை டிசம்பர் நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு 12th முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு ஸோ யூ ஐ சென்ட் யூ டு த போர்டு எக்ஸாமினேஷன். நீங்கள் போர்டு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த உடனே வி வில் கண்டினியூ வித் த கிளாஸ் 11 ரிவிஷன். இதுதான் மெத்தட், புரியுதா? இதை எஃபெக்டிவாக பண்ணாலே போதும், நம்ம ரொம்ப அழகாக கிளியர் பண்ணிடலாம். பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் ப்ராப்பராக நோட்ஸ் எடுக்கணும், எவ்ரிடே ஒர்க் பண்ணணும். உங்களுடைய ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி கிடையாது, கடைசி நாள் உட்காந்து எல்லாத்தையுமே படித்து அழகாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடலான்றதுலாம் இதில் நடக்காதுமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் நேஷ்னல் வைட் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. சொல்லுங்கள், சொல்லுப்பா. சார் ஒன் டவுட் சார், ம், சொல்லு. சார் இது கொஸ்டின்ஸ் வந்து நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸா வருமா இல்ல கொஸ்டின்ஸ் வந்து ஆக போறமா சார்? கண்டிப்பாக நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ் தான், இப்போ ப்ராப்ளமாக தான் வரும். நீட்டை பொறுத்த வரைக்கும் 11 ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் வரும், அதை தவிர்த்து இருக்கிற எல்லாமே ப்ராப்ளம் தான். ஜேஇயில் எல்லாமே ப்ராப்ளம் தான். ஸோ நீ 17 சார். 11 ஓகே சார். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? எஸ் லெட்ஸ் கெட் ஆன். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா சாப்டரை? ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் எடுத்துக்கோங்க, எலக்ட்ரிக் ஃபீல்ட் அண்ட் சார்ஜஸ். அதை சார் நான் வேறு ஒன் டவுட் சார், சொல்லுப்பா. சார் நீட்டுக்கு எவ்வளோ சார் ஃபிசிக்ஸில் போர்ஷன் இருக்கு? போர்ஷனா ஆ எவ்வளோ போர்ஷன் இருக்குன்னா, எல்லாமே உன்னோட 11th 12th நீ என்ன படிச்சோ எல்லாமே வரும். ஓகே சார். அது மட்டும் இல்லாமல் 11th 12th படித்தது மட்டும் இல்லாமல் அதில் ஒமிட் பண்ணியிருப்பாங்க சில விஷயம் உன்னோட ஸ்கூலில் சொல்லி கொடுக்காம, அதுவும் வரும் நீட்டுக்கு. ஸோ கரெக்டாக என்ன வரும்ன்றத இன்னும் அவங்க இந்த வருஷத்துக்கு ரிலீஸ் பண்ணு, 2025க்கு இன்னும் அவங்க ரிலீஸ் பண்ணல. ரிலீஸ் பண்ண உடனே நானே உங்களுக்கு போஸ்ட் பண்ணி காட்டுறேன். 24க்கு என்கிட்ட இருக்குது, ஏற்கனவே 24க்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அது என்கிட்ட இருக்குது. ஸோ 25க்கு என்னன்றது வந்த உடனே நான் போஸ்ட் பண்ணுறேன். அம்மா சொல்லுமா, நீங்கள் எதை சொல்லிட்டு இருந்தீங்க? யாரோ அதை சொல்லிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க. ஆஸ்க் மீ. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ் அண்ட் சார்ஜஸ் வி ஆர் கோயிங் டு டாக் அபவுட் திஸ். ஸோ ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் சார்ஜஸை பற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் ஃபீல்டை பற்றி பார்ப்போம். எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு புதுசு கிடையாது, கரெக்டா? ஸோ எலக்ட்ரிக் சார்ஜ்னு சொன்னாலே உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு வரப்போகிறது மொத்தம் ரெண்டு சார்ஜ் இருக்குது, ஒன்று பாசிட்டிவ் இன்னொன்று நெகட்டிவ். ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு சார்ஜுடைய நேச்சர் எப்படி இருக்கும்னு தெரியும், எப்படி பிஹேவ் பண்ணுன்றது தெரியும். அதாவது ரெண்டு லைக் சார்ஜஸை கிட்ட கிட்ட வச்சா ரிப்பல் ஆகும், ரெண்டு அன்லைக் சார்ஜஸை பக்கத்து பக்கத்தில் வச்சா அட்ராக்ட் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு ஃபோர்ஸோட ரிப்பல் ஆகும், எந்த அளவுக்கு ஃபோர்ஸோட அட்ராக்ட் ஆகும், ப்ளஸ் அதோடைய டிஃப்ரெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே மேஜராக டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இந்த சாப்டருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதுதான் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ். எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆப்ஜெக்ட் நெக்ஸ்ட்ல இருக்கு, அதுல இருந்து சார்ஜ் பாஸ் ஆகும் சார், அந்த சார்ஜ் என்னன்னு கேல்குலேட் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ். ஓகே, இதோ பாருங்க, எலக்ட்ரோனா இட் இண்டிகேட்ஸ் சார்ஜ், ஸ்டாட்டிக்னா ரெஸ்ட். ஸோ எலக்ட்ரோ ஸ்டாட்டிக்ஸ் அப்படின்னு சொன்னால் சார்ஜ் அட் ரெஸ்ட். வி ஆர் கோயிங் டு கம்ப்ளீட்லி டாக் ஒன்லி அபவுட் த சார்ஜ் அட் ரெஸ்ட்.
ஸோ இப்போ நிஜமாவே அப்படிதான் இருக்கா சார், எல்லா சார்ஜஸ்மே ரெஸ்ட்ல தான் இருக்கா நேச்சர்லன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நோ சார்ஜஸ் அட் ரெஸ்ட். ஓகே, எல்லா சார்ஜுமே ஏதோ ஒரு வகையில் ரேண்டமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிகிட்டே தான் இருக்க போகுது. அப்போ நீ கேட்கலாம், சார் அப்போ எதை வச்சு சார் நீங்கள் இங்கே சார்ஜ் ரெஸ்ட்ல இருக்கோன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீ கேட்டிங்கன்னா, சி சார்ஜ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணால் அதுக்கு கரண்ட் வரும், கரண்ட் வந்தால் மேக்னெட்டிக் ஃபீல்டு வரும். ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்தால் வேறு சில பல விஷயங்கள் நடக்கும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் முழுக்க முழுக்க வெறும் சார்ஜை பற்றி மாத்திரம்தான் இங்கே படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் சார்ஜ் ரெஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றி நடக்கிற விஷயங்களை மாத்திரம் நான் இங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுவேன், சரியா? ஆனால் நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபினாமினே கிடையாது. எந்த சார்ஜுமே ரெஸ்ட்டில் இருக்காது, எல்லாமே ஓடிட்டே இருக்கும். ஓகே, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்கலாம். சார் சார்ஜுன்னு சார்ஜுன்னு சொல்கிறீங்களே, அந்த சார்ஜ் இப்போ எங்கே தான் இருக்குது? யாராவது சொல்ல முடியுமா? சார்ஜுன்றது எங்கே தான் இருக்குது? நம்ம சார்ஜ் சார்ஜுன்னு பேசிட்டே இருக்கிறோம், யாராவது சொல்ல முடியுமா? எங்கே இருக்குது சார்ஜுன்றது உங்களை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எங்கே இருக்கிறதா நினைக்கிறீங்க? எலக்ட்ரிசிட்டி சார், ஓகே, எலக்ட்ரிசிட்டி. கரண்ட் சார், பேட்டரி, எவ்ரிவேர், கரெக்ட், எவ்ரிவேர், அதுதான் கரெக்டான ஆன்சர். நீங்கள் உங்களை சுற்றி, ஓகே, நீங்கள் உங்களை சுற்றி பார்க்குறீங்க இல்லையா, எல்லா பொருள்லையுமே சார்ஜ் இருக்குது. ஏன்னா சார்ஜுங்கிறது ஒரு ஆட்டமில் இருக்குது. ஆட்டமில் சென்டரில் நியூக்ளியஸ் இருக்கும், அதை சுற்றி ஒரு நெகட்டிவ்லி சார்ஜ்டு எலக்ட்ரான் வந்து ஒரு சர்க்குலர் பாத்தில் போயிட்டே இருக்கும்ல. ஸோ இந்த நியூக்ளியஸ்க்குள்ளே பாசிட்டிவ்லி சார்ஜ்டு ப்ரோட்டான் இருக்கும், உன்னோட எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு. ஸோ ஒரு ஆட்டமில் தான் நம்ம பேசுகிற சார்ஜ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இப்போ ஆட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது. உன் கண்ணில் படுற எல்லா இடத்துலையுமே ஆட்டம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு விதமான ஆட்டம் இருக்கும். அதாவது நீ அலுமினியம் எடுத்துக்கிட்டேன்னா அங்கே அலுமினியம் ஆட்டம், காப்பரில் காப்பர் ஆட்டம், ஜிங்கில் ஜிங்க் ஆட்டம். இப்போது ஏர் மாலிகூல்ஸ் எடுத்தீங்கன்னா அதில் கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன், நைட்ரஜன், ஹீலியம், அந்த மாதிரி பல கேஸஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஆட்டம்ஸ் இருக்குது. ஆட்டம்ஸ் இருந்தாலே சார்ஜஸ் உண்டு. ஸோ ஜென்ரலாக சார்ஜஸ் எல்லாம் நம்மளை சுற்றி தான் இருக்குது. சரி சார், அப்போது சார்ஜஸ் எல்லாம் நம்மளை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ கண்டிப்பாக ஒரு லைக் சார்ஜஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது, அன்லைக் சார்ஜஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது நேச்சுரலாகவே சார்ஜஸ் வந்து அட்ராக்ஷன் அண்ட் ரிப்பல்ஷன் அண்டர்கோ போய் பண்ணிகிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டால், இட் டிபெண்ட்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீ ஒரு ஸ்பியர் எடுத்துக்கிற, உங்ககிட்ட வந்து ஒரு பா பந்து இருக்குது, அந்த த பால் இஸ் மேட் அப் ஆஃப் மெட்டல். அப்போது இதோட சார்ஜ் என்னன்னு நீ கேட்கலாம். சார் நீங்கள் தானே சொன்னீங்க இது ஃபுல்லாக சார்ஜஸ் இருக்குன்னுட்டு, அப்போ இதோட சார்ஜ் என்ன, பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னு நீ கேட்கலாம். நான் சொல்லுவேன் இதோடைய சார்ஜ் வந்து நியூட்ரல். ஏன் சார் நியூட்ரல்னு சொல்கிறீங்க? ஏன்னா இதில் ஈக்குவல் நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கலாம். ஓகே, இதில் ஈக்குவல் நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கும், அதனால இது நியூட்ரல். அப்போ நியூட்ரல்னு சொல்லிட்டீங்கன்னா எப்போ சார் இது சார்ஜ் ஆகும்? ஸோ ஒவ்வொரு மெட்டீரியலை சார்ஜ் பண்ண ஒவ்வொரு விதம் இருக்குது, அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு நீ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான், சார்ஜ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது, அண்ட் இதே மாதிரி எல்லா பாடியுமே நியூட்ரலாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு நியூக்ளியஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை எலக்ட்ரான் இருக்கோ அத்தனை ப்ரோட்டான் உள்ளே இருக்கும். 10 எலக்ட்ரான் இருந்தால் 10 ப்ரோட்டான் இருக்கும், 8 எலக்ட்ரான் இருந்தால் 8 ப்ரோட்டான் இருக்கும். ஸோ தேர் வில் பி ஈக்குவல் நம்பர் ஆஃப் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் சார்ஜஸ் தட் வில் பி ப்ரெசென்ட் இன் ஈச் அண்ட் எவ்ரி ஆட்டம்ஸ். ஸோ அந்த மாதிரி ஆட்டம்ஸ் கம்பைன் பண்ணி தான் ஒரு மெட்டீரியலை செய்ய போகுது. அப்போது அந்த மெட்டீரியல்லையும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் தான் இருக்கும். So basically the charge of any body will be neutral. Okay, சரி, இது வரைக்கும் ஓகே. எப்போ சார் ஒரு சார்ஜை நான் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு சொல்லுவோம், யாராவது சொல்ல முடியுமா? எப்போ நீங்கள் ஒரு சார்ஜை பாசிட்டிவ்னு சொல்லலாம், எப்போ ஒரு சார்ஜை நெகட்டிவ்னு சொல்லலாம்? ஓகே, ரிப்பல் பண்ணால் நெகட்டிவா? சரி, இப்போ பாருங்க சார், அதில் ஏதோ ஒரு எலக்ட்ரான் கெயின் பண்ணி ஏதாச்சும் விட்டா அப்சல்யூட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், கரெக்ட், அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இந்த பாரு,
ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் சார்ஜஸை நீ கிட்ட கிட்ட வந்து வச்சின்னா ரிப்பல் ஆகும், நெகட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸை நீ கிட்ட கிட்ட வச்சாலும் ரிப்பல் ஆகும். அப்போ உன்னால் பாசிட்டிவ் சார்ஜா நெகட்டிவ் சார்ஜான்னு உன்னால் டிஸ்டிங்விஷ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி நீ ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சாலோ இல்லை நெகட்டிவ் பாசிட்டிவ் வச்சாலோ அட்ராக்ட் ஆகிடும். ஸோ அப்போ எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னு கண்டுபிடிக்கிறதும் கஷ்டமாயிடும். சரியா? அதுக்கு ஒரு யூனிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஓகே, உன்னோட பாசிட்டிவ் சார்ஜுக்கும் நெகட்டிவ் சார்ஜுக்கும் ஒரு சில யூனிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை பற்றி நம்ம போக போக பேசுவோம். ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஃபஸ்ட்டு சார்ஜை பற்றி மா எழுதிட்டே வாங்க. நான் சொல்கிறத ரன்னிங் நோட்ஸ் எடுக்கணும், நான் டிக்டேட் பண்ண மாட்டேன், நான் சொல்கிறத அப்படியே நோட் பண்ணிகிட்டே வரணும். சார்ஜ் இன் அ பாடி ஆர் குவான்டைஸ்ட், சார்ஜஸ் இன் அ பாடி ஆர் குவான்டைஸ்ட். சார்ஜஸ் ஆர் குவான்டைஸ்ட். சார்ஜஸ் ஆர் குவான்டைஸ்டுனா என்ன அர்த்தம்? சி, இதில் மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோ. இதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு சார்ஜ் இதில் போட்டிங்கன்னா அது ஏழு சார்ஜ் ஆகும். இல்லை இதுலேருந்து நீ ஒரு சார்ஜ் எடுத்தீங்கன்னா ஆறு சார்ஜ் ஆகும். ஏன்னா கான்செப்டு 7.5 பாசிபிளா? 7.5 பாசிபிளா? நோ சார். நோ சார். இல்லைன்னா 5.3 பாசிபிளா? அந்த மாதிரி டெசிமல் வேல்யூஸே சார்ஜை பொறுத்த வரைக்கும் பாசிபிள் கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் தான் குவான்டைஸ்ட். புரியுதா? அதே மாதிரி சார்ஜஸ் ஆர் கன்சர்வ்டு, சார்ஜஸ் ஆர் கன்சர்வ்டு. கன்சர்வ்டுனா இப்போ இதில் ஒரு ஏழு சார்ஜ் இருக்குன்னா நீ இதுலேருந்து ஒரு சார்ஜை எடுத்துடலாம் இல்லை சேர்க்கலாம். யூ கேனாட் கிரியேட் அ சார்ஜ், உன்னால் உருவாக்க முடியாது ஒரு சார்ஜ், இல்லை இருக்கிற ஒரு சார்ஜை அழிக்க முடியாது. ஸோ நீ ஒரு சார்ஜை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும். ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் தான் கன்சர்வேஷன் ஆஃப் சார்ஜ். இது இன்னொரு முக்கியமான ஒரு ப்ராப்பர்ட்டி. சரி, அடுத்தது ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பாடி இருக்கு, ஒரு பாடி இருக்கு. இந்த பாடிக்கு வந்து சார்ஜ் வந்து நீங்கள் கியூன்னு சொல்கிறீங்க. ஒரு ஸ்பியர்னே வச்சுக்கோ, ஏன் ஒரு ஸ்பியர் இருக்குது, இந்த ஸ்பியரோட சார்ஜ் வந்து கியூ அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கியூ சார்ஜ் அதுக்கு எப்படி வந்திருக்கும் தெரியுமா? ஈங்கிற சார்ஜ் இருக்கிற பார்ட்டிகிள்ஸ் சேர்ந்து அந்த சார்ஜ் பண்ணியிருக்கோம். நான் ரிப்பீட் பண்ணுறேன், ஒரு பாடிக்கு கியூங்கிற சார்ஜ் இருக்குன்னு வச்சுப்போம். சொல்லுமா சார், சார்ஜர் கன்சர்வ்டுன்னு சொன்னீங்கல்ல சார், ஆமாமா, அத கொஞ்சம் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். மா சார்ஜஸ் ஆர் கன்சர்வ்ட்னா ஒரு சார்ஜ் இருக்குன்னா அந்த சார்ஜை நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணலாமே தவிர அதை உன்னால் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராயும் பண்ணிட முடியாது. ஓகே, கம்ப்ளீட்டாக ஒரு சார்ஜ் கிரியேட்டும் பண்ண முடியாது. வேற இடத்துல இருந்து ஒரு சார்ஜை இங்கே உன்னால் கொண்டு வந்து வைக்க முடியும், இல்லை இங்கேருந்து ஒரு சார்ஜை நீ வேற இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியுமே தவிர உன்னால் ஒரு சார்ஜை கிரியேட்டோ டெஸ்ட்ராயோ பண்ண முடியாது. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் தான் கன்சர்வேஷன். ஓகே சார். ஒன்று ரெண்டாவது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பியர் இருக்குது, இந்த ஸ்பியரோட சார்ஜ் நான் கியூன்னு சொல்கிறேன். கியூ இஸ் த டோட்டல் சார்ஜ் இன் தி ஸ்பியர். ஸோ இப்போ இந்த ஸ்பியருக்கு எப்படி சார் இந்த கியூங்கிற சார்ஜ் வந்தது அப்படின்னு நீ கேட்டினா ஈங்கிற சார்ஜ் இருக்கிற என் சார்ஜஸ் ஒன்றா சேர்ந்ததுனால அதுக்கு கியூன்ற சார்ஜ் வந்தது. எப்படி? ஈங்கிற சார்ஜ் இருக்கிற பார்ட்டிகிள்ஸ், எத்தனை பார்ட்டிகிள்ஸ்? என் பார்ட்டிகிள்ஸ் ஒன்றா சேர்ந்ததுனால வந்தது தான் இந்த சார்ஜ் கியூ. ஸோ அப்போ ஈங்கிற பார்ட்டிக்கல் என்ன பார்ட்டிக்கல்? தட் இஸ் த மினிமம் சார்ஜ் எ பார்ட்டிக்கிள் குட் ஹாவ். ஈ இஸ் த மினிமம் சார்ஜ், குறைஞ்சபட்ச சார்ஜ். ஒரு பார்ட்டிக்கிளுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ சார்ஜ் இருக்கலாம்? ஈ சார்ஜ் இருக்கலாம். ஓகேவா? ஸோ விச் இஸ் 1.6 × 10⁻¹⁹ கூலும்ஸ், ஞாபகம் இருக்கட்டும்.
திஸ் இஸ் த மினிமம் சார்ஜ் எனி பார்ட்டிக்குள் குட் ஹாவ். நான் இப்போ இங்கே ப்ளஸ் போட்டேன்னா அது பாசிட்டிவ் சார்ஜ், மைனஸ் போட்டேன்னா நெகட்டிவ் சார்ஜ். ஸோ திஸ் இஸ் த மினிமம் சார்ஜ் எ பார்ட்டிக்குள் குட் ஹாவ். ஸோ இந்த மாதிரி சார்ஜ் இருக்கிற என் பார்ட்டிகல்ஸ் ஒன்னா சேர்ந்ததுனால தான் நமக்கு கியூங்கிற சார்ஜ் வருது. ஸோ என் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் த டோட்டல் நம்பர் ஆஃப் சார்ஜஸ். டோட்டல் நம்பர் ஆஃப் சார்ஜஸ் ஸோ 1.6 இன்ட்டு 10⁻¹⁹ கூலும்ஸ் இருக்கிற மாதிரி என் சார்ஜஸ் ஒன்றா சேர்ந்ததுனால வர்றது தான் இந்த கியூ, கியூங்கிற சார்ஜ். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது லெட்ஸ் சே இப்போ இந்த ஸ்பியரோட சார்ஜ் ஒரு கூலும்னு வச்சுக்கலாம். ஓகே, கூலும் தான் வந்து ஒரு சார்ஜோட யூனிட். ஸோ அப்போ இந்த ஸ்பியரில் ஒரு கூலும் சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிப்போம். அப்போ ஒரு கூலும் சார்ஜ் இருந்தால் எத்தனை சார்ஜஸ் சேர்ந்தால் ஒரு கூலும் சார்ஜ் அந்த பாடிக்கு வரும் அப்படின்னு நான் கனெக்ட் பண்ண சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கியூன்ற இடத்துல ஒன் போட்டுப்பீங்க, ஏன்னா ஒன் கூலும் என், அதுதான் டோட்டல் நம்பர் ஆஃப் சார்ஜஸ். ஒரு சார்ஜுடைய வேல்யூ வந்து 1.6 இன்டூ 10⁻¹⁹. அப்போ n கேல்குலேட் பண்ண சொன்னால் இட் வில் பி 1 டிவைடட் பை 1.6 இன்டூ 10⁻¹⁹. புரியுதா? இதுதான் மினிமம் சார்ஜு. ஸோ எனக்கு ஒன் கூலும் வேணும். இந்த மாதிரி எத்தனை சார்ஜஸ் சேர்ந்தால் எனக்கு ஒன் கூலும் கிடைக்கும்னு நான் உன்னை கேல்குலேட் பண்ண சொல்கிறேன். ஸோ கேல்குலேட் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்கு ஒன் கூலும் சார்ஜ் வரும். ஸோ இப்போ நான் இங்கே ப்ளஸ் சைன் போட்டேன்னா உன்னோட சார்ஜும் இங்கே ப்ளஸ்ஸு. சப்போஸ் இங்கே மைனஸ் சைன் போட்டால் இதுவும் மைனஸ், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் மினிமம் சார்ஜுங்கிறது சேம் தான். புரியுதா? புரிஞ்சுதாமா? எஸ் சார், எஸ் சார். சரி, ஓகே. இப்போ நான் சார்ஜ் சார்ஜ்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ இந்த ஸ்பியருக்கு ஒரு சார்ஜ் இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் சார், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க ஸ்பியருக்கு ஈக்குவல் நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்குதுன்னு சொல்லி. அப்போது ஒரு ஸ்பியரை நான் எப்படி சார்ஜ் பண்ணுறது? ஏன்னா நான் பொதுவாக சொல்லும்போது இதுக்கு ஈக்குவல் நம்பர் ஆஃப் சார்ஜஸ் இருக்குன்னு தான் சொன்னேனே தவிர அதுக்கு இந்த சார்ஜ் இருக்கும் அந்த சார்ஜ் இருக்கும் நான் சொல்லவே இல்லை. அப்போது ஒரு ஸ்பியரை நான் எப்படிலாம் சார்ஜ் பண்ணலாம், அந்த மெத்தடுக்கு பேர் எலக்ட்ரோஸ்டாட்டிக் இண்டக்ஷன். எலக்ட்ரோஸ்டாட்டிக் இண்டக்ஷன். இதில் இதை மொத்தம் மூணு விதமாக நான் செய்ய முடியும். ஃபஸ்ட் ஒன் பை ஃப்ரிக்ஷன், ஐ கேன் டூ இட் பை ஃப்ரிக்ஷன். ஸோ ஃப்ரிக்ஷன்னா நான் ஒரு பாடியை இன்னொரு பாடியால் ரப் பண்ணும் பொழுது என்ன வரும், சார்ஜ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஸோ தட் இஸ் த்ரூ ஃப்ரிக்ஷன். புரியுதா? இதை வந்து நான் ஒரு கிளாசிக்கான எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். இந்த எக்ஸாம்பிள் தான் முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையுமே பேசுறது. ஒரு கிளாஸ் ராட், ஒரு கிளாஸ் ராட் எடுத்துக்கிட்டு அந்த கிளாஸ் ராடுக்கு மேலே நான் ஒரு சில்க் கிளாத், சில்க் கிளாத்னா தெரியும் பட்டு துணி இல்லையா, சில்க் கிளாத் எடுத்துகிட்டு அந்த கிளாஸ் ராடை நான் அந்த சில்க் கிளாத்தால் நல்லா போட்டு ரப் பண்ணுறேன். என்ன ஆகும் ரப் பண்ணால், இப்போ நம்ம கையை இப்படி நம்ம கையை ரப் பண்ணுனா ஒரு ஹீட் கிரியேட் ஆகுதுல்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒரு சின்ன ஹீட் கிரியேட் ஆகும். ஸோ அப்படி ஹீட் கிரியேட் ஆச்சுன்னா சார்ஜஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். சரி சார், சார்ஜ் எங்கேருந்து எங்கே போகும்,
கிளாஸ்ல இருந்து சில்க் கிளாத்துக்கு வருமா இல்ல சில்க் கிளாத்ல இருந்து கிளாஸ்க்கு போகுமா அப்படின்னு கேட்கலாம். சி கிளாஸ் பிகம்ஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ்ட், சில்க் பிகம்ஸ் நெகட்டிவ்லி சார்ஜ்ட். நீ இப்படி ரப் பண்ணனா உன்னோட கிளாஸ் ராட் என்ன ஆயிடும், இட் பிகம்ஸ் பாசிட்டிவ்லி சார்ஜ்ட், உன் சில்க் கிளாத் வந்து இட் பிகம்ஸ் நெகட்டிவ்லி சார்ஜ்ட். ஸோ இப்படி பண்ணுறது மூலமாக ஒரு பாடியை சார்ஜ் பண்ணிடலாம். கிளாஸ் ராடுக்கு வந்து என்ன வந்துருச்சு, பாசிட்டிவ் சார்ஜ் வந்துருச்சு பார்த்தியா. இது ஒரு மெத்தட், ஆனால் இதை நிறைய இடத்துல யூஸ் பண்ண முடியாது. இது வந்து சின்ன ஸ்கேலில் ரொம்ப கம்மியான இடங்கள்ல தான் இதை யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பை இண்டக்ஷன் சொல்லுமா சொல்லுமா சார். ஏன் சார் கிளாஸ் பாசிட்டிவ் சில்க் நெகட்டிவ்? ஏன்னா அது வந்து என்ன ரீசன்னா அதோடைய ப்ராப்பர்ட்டி அப்படி இருக்குமா, அதோட ப்ராப்பர்ட்டிஸ் அப்படி, அது இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. அந்த ஃப்ரிக்ஷன்னால எனர்ஜி சேஞ்ச் நடக்கும், அந்த எனர்ஜி சேஞ்ச்னால வந்தது தான் இது. ஓகே சார். ஓகேவா? அந்த சார் அந்த எனர்ஜி சேஞ்சல எந்த சார் ரியாக்ஷன் நடக்கும்? அந்த எனர்ஜி சேஞ்ச்னால என்ன ரியாக்ஷன் நடக்கும்னா, அதை பாரு, கிளாஸில் இருக்கிற சில எலக்ட்ரான்ஸ் வந்து லூஸாக பைண்ட் ஆகிருக்கும். இப்போ நீ சில்க் கிளாத்தை போட்டு அதில் தேய்க்கும் போது ஹீட் கிரியேட் ஆகும். ஹீட் இஸ் அ ஃபார்ம் ஆஃப் அன் எனர்ஜி. ஸோ அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ண எலக்ட்ரான்ஸ், கிளாஸில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் பிரேக் ஆகி அங்கேருந்து வெளியே வந்துடும். வெளியே வந்த அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து எங்கே ஒட்டிடும்னு கேட்டிட்டேன், சில்க் கிளாத்தில் ஒட்டிடும். ஸோ இப்போ கவனிய, இப்போ ஒரு பாடி இருக்குது, நான் அந்த பாடிக்கு மூணு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது, மூணு நெகட்டிவ் சார்ஜ் இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ ஒரு பாடியில் மூணு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது, மூணு நெகட்டிவ் சார்ஜ் இருக்குன்னு சொல்லிட்டேன். சப்போஸ் சப்போஸ் நான் ஏதோ ஒரு ப்ராசஸ் மூலமாக இதில் இருக்கிற ரெண்டு நெகட்டிவ் சார்ஜை ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, அப்போ என்ன ஆகிடும், மூணு பாசிட்டிவ் சார்ஜ் ஒரு நெகட்டிவ் சார்ஜ் ஆகிடுமா? அப்போது இதுதான் அதோடைய சார்ஜ். இது எக்ஸ்ட்ராவாக இருக்குல்ல, இப்போ முன்னாடி ஈக்குவலாக இருந்ததுனால இது நியூட்ரலி சார்ஜ். இப்போது நான் ரெண்டு நெகட்டிவ் சார்ஜ் அதுலேருந்து ரிமூவ் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு, ரெண்டு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது. ஸோ திஸ் பர்டிகுலர் பாடி வில் பி நவ் பாசிட்டிவ்லி சார்ஜ்ட். நவ் திஸ் பாடி வில் பி பாசிட்டிவ்லி சார்ஜ்ட். ஓகே, அதே மாதிரி இதை நீ நெகட்டிவ்லி சார்ஜ் ஆக்கணும்னு நினச்சினா, நீ நெகட்டிவ் சார்ஜை வெளில இருந்து ஆட் பண்ணினா தேர் வில் பி எக்ஸ்ட்ரா நெகட்டிவ் சார்ஜஸ். ஸோ நவ் திஸ் பாடி வில் பி நெகட்டிவ்லி சார்ஜ்ட். ஸோ ஒரு சார்ஜை, நெகட்டிவ் சார்ஜை ஒன்று நீ ஆட் பண்ணணும் இல்லை ரிமூவ் பண்ணணும். பாசிட்டிவ் சார்ஜை உன்னால் ஆடோ ரிமூவோ பண்ண முடியாது. ஏன்னா பாசிட்டிவ் சார்ஜ்ன்றது ஆட்டமோட சென்டரில் நியூக்ளியஸ்க்குள்ளே இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் உன்னுடைய எலக்ட்ரான்ஸ் வந்து ஃப்ரீயாக கூட இருக்கும், இல்லைனா எலக்ட்ரான்ஸ் வந்து ஆர்பிட் பண்ணிகிட்ருக்கும், அதை ரிமூவ் பண்ண முடியும் நம்மளால். புரிஞ்சுதா? இங்கே அதே மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, உன்னோட கிளாஸ் ராட்ல இருந்து நெகட்டிவ் சார்ஜஸ் எல்லாம் உன் சில்க் கிளாத்துக்கு போயிடுச்சு, நீ அதை ரப் பண்ணதுனால. ஸோ உன்னோட சில்க் கிளாத் வந்து நெகட்டிவ்லி சார்ஜ்டு, உன்னோட கிளாஸ் ராட் பாசிட்டிவ்லி சார்ஜாக மாறிடுச்சு. ஓகே சொல்லுப்பா. சொல்லு சார். இதுக்கு முன்னாடி நம்ம ரப் பண்றதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி கிளாஸ் ராட் சார்ஜ் இருக்கு. இதுக்கு முன்னாடி ரப் பண்றதுக்கு முன்னாடி கிளாஸ் ராடுக்கும் சரி சில்க் கிளாத்துக்கும் நியூட்ரல் சார்ஜ் இருக்கு, சரியா? ரப் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கு சார்ஜஸ் வரும். ஸோ இப்போ அதே மாதிரி ரெண்டாவது ஒரு மெத்தட் இருக்கு, இந்த மெத்தடுக்கு பேரு இண்டக்ஷன், பை இண்டக்ஷன். ஸோ இதை கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பியர் இருக்கு, சின்னதாக போட்டுக்கலாம் இப்படி இருக்கு. இந்த ஸ்பியருக்கு என்ன இருக்கும், ஈக்குவல் நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கு, இதில் எந்த குழப்பமுமே கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ராட், இப்போ இந்த கிளாஸ் ராட் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கிளாஸ் ராட்ல, இந்த மாதிரி நான் பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கிளாஸ் ராடை நான் அந்த ஸ்பியருக்கு கிட்டக்க கொண்டு போவேன்.
நான் இப்படி அந்த ஸ்பியருக்கு கிட்டக்க கொண்டு போனேன்னா அந்த பாசிட்டிவ்லி சார்ஜ்டு கிளாஸ் ராடுக்கு இப்படி பாசிட்டிவ் சைன்ஸ் இருக்கும்ல, என்ன நடக்கும்னா ஒட்டு மொத்த நெகட்டிவ் சார்ஜஸ்மே அந்த கிளாஸ் ராடுக்கு கிட்ட அக்யூமுலேட் ஆகிடும். 1, 2, 3, 4 எல்லா பாசிட்டிவ் சார்ஜஸ்மே கிளாஸ் ராடை விட்டு தள்ளி தான் அக்யூமுலேட் ஆகிருக்கும். அன்லைக் ப்ராசஸ் அது. என்னது இது வந்து அன்லைக் ப்ராசஸ், அட்ராக்ட் ஆகுமா சார்? ஆமாம், பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜில், ஸோ இது அட்ராக்ட் ஆனதுனால நெகட்டிவ் சார்ஜஸ்லாம் இங்கே வந்து அசம்பிள் ஆயிடுச்சு, பாசிட்டிவ் சார்ஜஸ்லாம் கொஞ்சம் தள்ளி அசம்பிள் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸ்பியரோட இந்த சைடை வந்து நீங்கள் கிரவுண்டில் அட்டாச் பண்ணிடுவீங்க. ஸ்பியரோட இந்த சைடை நீங்கள் கிரவுண்டில் அட்டாச் பண்ணிடுவீங்க. அப்படி அட்டாச் பண்ணால் ஒட்டு மொத்த பாசிட்டிவ் சார்ஜும் கிரவுண்டுக்குள்ளே ஓடிடும். ஏன்னா கிரவுண்ட் வந்து பேசிக்காக நெகட்டிவ்லி சார்ஜ்டு. ஸோ எவ்வளோதான் நீ பாசிட்டிவ் சார்ஜ் கொடுத்தாலும் உங்கள் கிரவுண்டால் அதை எடுத்துகிட்டே இருக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த ஸ்பியரோட இந்த எண்டை கனெக்ட் பண்ண உடனே இந்த எண்டில் இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜஸ் எல்லாமே உள்ளே போயிடும். அப்படி உள்ளே போனதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ, இந்த கிளாஸ் ராடியை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த கிளாஸ் ராடியை நீ ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் என்ன இருக்கும் இதில்? பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ்லி சார்ஜ். நவ் யுவர் ஸ்பியர் கம்ப்ளீட்லி நெகட்டிவ்லி சார்ஜ்ட். நவ் யுவர் ஸ்பியர் வில் பி கம்ப்ளீட்லி நெகட்டிவ்லி சார்ஜ்டு இந்த ப்ராசஸ்னால. ஸோ இது பேர் வந்து இண்டக்ஷன். த திஸ் ப்ராசஸ் ஆஃப் சார்ஜிங் அ மெட்டீரியல் இஸ் கால்ட் இண்டக்ஷன். சார், ராட் வந்து நெகட்டிவா சார்ஜ் ஆயிருந்தா சார்? ராட் நெகட்டிவா சார்ஜ் ஆயிருந்தா இங்க வந்து பாசிட்டிவ் சார்ஜஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கும், இங்க நெகட்டிவ் சார்ஜஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கும். ஆனால் நீ நெகட்டிவ் சார்ஜஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு கிரவுண்ட் யூஸ் பண்ண முடியாது, வேற ஏதாவது மெத்தட் யூஸ் பண்ணி நெகட்டிவ் சார்ஜஸை நீ ரிமூவ் பண்ணியிருக்கணும். அப்படி ரிமூவ் பண்ணினா இந்த ஸ்பியர் வந்து பாசிட்டிவ்லி சார்ஜாக மாறியிருக்கும். சரியா? இல்லை நீ நெகட்டிவ்லி சார்ஜ் கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த பக்கம் பாசிட்டிவ் சார்ஜஸ் வந்துடும், இந்த பக்கம் நெகட்டிவ் சார்ஜஸ் வந்துடும். இதே கிரவுண்டை தூக்கி நீ இந்த பக்கம் கனெக்ட் பண்ணினா இங்கே இருக்கிற இங்கே இருந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் உள்ளே போயிட்டு திரும்பவும் இந்த ஸ்பியர் நெகட்டிவாவே மாறிடும். அந்த ஸ்பியர் வந்து மெட்டல் ஸ்பியர், கரெக்ட், கண்டக்டிங் ஸ்பியர், இட்ஸ் அ கண்டக்டிங் மெட்டாலிக் ஸ்பியர், கரெக்ட். ஓகே, சொல்லுங்க வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? சார், அப்போ இண்டக்ஷன்னா ஸ்பியருக்குள்ள நெகட்டிவ் சார்ஜ் ரிமைன்ஸ் ஆகுறது தான் இண்டக்ஷனா சார்? இல்லம்மா, இண்டக்ஷன்னா இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலை கொண்டு வந்து டச் பண்ணல நீ கவனிச்சியா, அதுதான் முக்கியம். ஸோ வித்தவுட் ஈவன் மேக்கிங் எ ஃபிசிக்கல் காண்டாக்ட் ஐ எம் ஏபிள் டு சார்ஜ் அ மெட்டீரியல், இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் இண்டக்ஷன். நீ இன்னொரு சார்ஜ்டு மெட்டீரியலை ஒரு அன்சார்ஜ்டு மெட்டீரியல் பக்கத்தில் கொண்டு வர, அப்படி கொண்டு வரும்பொழுது அது ஃபிசிக்கல் காண்டாக்ட் ஏற்படுத்தலை. யூ ஹாவன்ட் மேட் அ ஃபிசிக்கல் காண்டாக்ட் பிட்வீன் அ சார்ஜ்டு மெட்டீரியல் அண்ட் அன் அன்சார்ஜ்டு ஸ்பியர், பட் ஸ்டில் யூ ஆர் ஏபிள் டு சார்ஜ் த ஸ்பியர் டு யுவர் ஸ்பெசிஃபிகேஷன். திஸ் ப்ராசஸ் இஸ் கால்ட் இண்டக்ஷன். ஓகே சார். வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? தேர்ட் அண்ட் ஃபைனல் மெத்தட். பை கண்டக்ஷன். ஓகே, இப்ப பாருங்க, இங்க ஒரு ஸ்பியர் இருக்கு, இங்க ஒரு ஸ்பியர் இருக்குன்னு வச்சு, இந்த ஸ்பியருக்கு மேல சார்ஜ் Q1 இருக்கு, இந்த ஸ்பியருக்கு மேல சார்ஜ் Q2 இருக்கு. இப்போ நீங்க ஒரு ஒயரை எடுத்து இந்த ரெண்டு ஸ்பியருக்கு நடுவுலையும் கனெக்ட் பண்றீங்க. அப்படி கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க இருந்து சில சார்ஜஸ் இங்க போயிருக்கலாம், இல்ல இங்க இருந்து சில சார்ஜஸ் இங்க போயிருக்கலாம். ஸோ நீங்கள் ஒயரை கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்பியரோட சார்ஜ் Q1 ப்ரைம் ஆகிடும், இந்த ஸ்பியரோட சார்ஜ் வந்து Q2 ப்ரைம் ஆகிடும். இட் வில் பிகம் Q2 ப்ரைம். இது Q1 ப்ரைம், இது Q2 ப்ரைம் ஆகிடும்.
நான் சொல்றது புரியுதா? நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு தனித்தனி ஸ்பியர் இருக்கு, இந்த ஸ்பியரோட சார்ஜ் கியூ ஒன், இந்த ஸ்பியரோட சார்ஜ் கியூ டூ. இப்போ நீ ஒரு ஒயரால ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுற. அப்படி கனெக்ட் பண்ணா இங்கிருந்து சில சார்ஜஸ் அங்க போகலாம், இல்ல அங்கிருந்து இங்க சில சார்ஜஸ் இங்க வரலாம். ஸோ அது எங்கிருந்து எங்க போகும்ன்றத டிசைட் பண்றதுக்கு பொட்டென்ஷியல்ன்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு, நம்ம இன்னும் அதுக்குள்ள போகல. ஸோ அப்படி நகர்ந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்பியரோட சார்ஜ் கியூ ஒன் பிரைம் ஆயிடும், இந்த ஸ்பியரோட சார்ஜ் கியூ டூ பிரைம் ஆயிடும். ஸோ இந்த கியூ ஒன் பிரைம் அண்ட் இந்த கியூ டூ பிரைமை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளோட எய்ம். ஸோ இப்போ பாருங்க, லெட் சே திஸ் ஸ்பியர் ஹேஸ் காட் அ ரேடியஸ் ஆர் ஒன், லெட் சே திஸ் ஸ்பியர் ஹேஸ் காட் அ ரேடியஸ் ஆர் டூ. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் ரேடியஸ் இருக்கு. அப்படி இருந்தால் ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் இந்த ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டோட்டலாக இங்கே எவ்வளோ சார்ஜ் இருந்ததுன்னு கனெக்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, சார்ஜ் இஸ் ஆல்வேஸ் கன்சர்வ்டுன்னுட்டு. ஸோ இப்போ சார்ஜ் ஒன்று இங்கேருந்து இங்கே போயிருக்கோம், இல்லைனா இங்கேருந்து இங்கே வந்திருக்கும். ஸோ வேறு கூட குறைய வேறு எந்த சார்ஜஸுமே ஆட் ஆகிருக்கவே வாய்ப்பு இல்லை. ஸோ திஸ் இஸ் த டோட்டல் சார்ஜ் தட் இஸ் ப்ரெசன்ட் இன் போத் த ஸ்பியர்ஸ். லெட் கியூ ஒன் பிரைம் இஸ் ஈக்குவல் டு கியூ ஒன் பிரைம் இஸ் த டோட்டல் சார்ஜ் ஆஃப்டர் மேக்கிங் த கனெக்ஷன். சி, இது ஒரு ஃபார்முலாமா ஞாபகம் வச்சுக்கணும். கேபிட்டல் கியூ இன்டூ ஆர் ஒன் டிவைடட் பை ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ இட் இஸ். கேபிட்டல் கியூ இன்டூ ஆர் ஒன் டிவைடட் பை ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ. இதை போட்டிங்கன்னா இந்த ஒயரை கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்பியரில் எவ்வளோ சார்ஜ் இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஃபார்முலா சொல்லிடும். அதே மாதிரி கியூ டூ பிரைம் இஸ் ஈக்குவல் டு கேபிட்டல் கியூ இன்டூ ஆர் டூ டிவைடட் பை ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ இட் இஸ். ஸோ இதே மாதிரி ஒயரை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்பியரில் எத்தனை சார்ஜ் இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஃபார்முலா சொல்லிடும். சரியா? உங்களோட டெக்ஸ்ட் புக்லேயும் சரி, நிறைய எக்ஸசைஸ்லேயும் சரி, அவங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஆர் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஆர் டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு ஸ்பியரோட ரேடியஸ் ஈக்குவலாக இருந்தால் மட்டும் என்ன நடக்கும் தெரியுமா, உன்னோட டோட்டல் சார்ஜ் எக்ஸாக்டாக பாதி பாதியாக பிரியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் வந்து இதை பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, சார் என் டெக்ஸ்ட் புக்கில் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணால் சார்ஜ் வந்து கியூ பை டூ கியூ பை டூன்னு கொடுத்துருக்காங்களே சார், ஆனால் நீங்கள் ஏன் சார் இந்த ஃபார்முலா கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. ஸோ ரெண்டு ஸ்பியரோட சார்ஜ் வந்து சாரி ரேடியஸ் வந்து ஈக்குவலாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த கண்டிஷன் வேலிட். சப்போஸ் ரெண்டு ஸ்பியருடைய ரேடியஸ் ஈக்குவலாக இல்லாத பட்சத்தில் சார்ஜ் அக்யூமுலேஷனும் மாறும். அதை டீல் பண்ணுறது தான் இது. நோட் பண்ணிக்கோங்க, திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? ஒண்ணுமே இல்லம்மா. அதை பாருங்க, ஒரு ஸ்பியர் இருக்கு, அந்த ஸ்பியரோட ரேடியஸ் ஆர் ஒன், இதுல சார்ஜ் கியூ ஒன் இருக்கு, இதுல ஸ்பியரோட ரேடியஸ் ஆர் டூ, இங்க சார்ஜ் கியூ டூ இருக்கு. ஸோ இப்போ நான் ஒரு ஒயரால இந்த ரெண்டு ஸ்பியரையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்படி கனெக்ட் பண்ணா சில சார்ஜஸ் இங்கிருந்து இங்கேயும் சில சார்ஜஸ் அங்கேருந்து இங்கேயும் மூவ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி மூவ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஸ்பியரில் சார்ஜ் கியூ ஒன் பிரைம், இந்த ஸ்பியரில் சார்ஜ் கியூ டூ பிரைம் இருக்கு. அதை என்னன்றதை கண்டுபிடிக்கிறது தான் என்னோட எய்ம். ஸோ கியூ ஒன் பிரைம் கியூ டூ பிரைம் போட்டு இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணால் எனக்கு நேராக ஆன்சர் கிடைக்கும். ஆனால் வி ஹாவ் அ லிமிட்டட் கேஸ். என்ன லிமிட்டட் கேஸ்னா, சி ரெண்டு ஸ்பியருடைய ரேடியஸும் ஈக்குவலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை அப்படியே இங்கே இந்த ஃபார்முலாலே போட்டு பார்க்கலாம். ஆர் ஒன்னையும் ஆர்னு போடுங்க, ஆர் டூவையும் ஆர்னு போடுங்க, போட்டு சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா கியூ பை டூ கியூ பை டூன்னு வந்துடும். இட்ஸ் வெரி ஈஸி அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். ஓகே சார். எஸ் சார், ஒன் கூலம் சொன்னீங்கல்ல சார், ஒன் கூலம், கூலம் அப்படிங்கிறது யூனிட்டா சார்? யூனிட் ஆஃப் சார்ஜ். ஓகே சார். ஓகே, ஒரு ப்ராப்ளம் போட்டு பார்த்தேன்.
வெயிட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கொஷினை எழுதிக்கணும், அதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கணும். சீக்கிரம் கொஷின் எழுதுங்க. ஸோ இந்த கொஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பியர் இருக்குது. ஒரு ஸ்பியரோட ரேடியஸ் வந்து 2 சென்டிமீட்டர், இன்னொரு ஸ்பியரோட ரேடியஸ் வந்து 3 சென்டிமீட்டர். ஒரு ஸ்பியர், இன்னொரு ஸ்பியர். ஸோ ஒரு சென்டிமீட்டரோட ஒரு ஸ்பியரோட ரேடியஸ் 2 சென்டிமீட்டர், இன்னொரு ஸ்பியரோட ரேடியஸ் 3 சென்டிமீட்டர். ஸோ இப்போ இதில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது? 40 மைக்ரோகூலும் சார்ஜ் இருக்கு. இதில் 20 மைக்ரோகூலும் சார்ஜ் இருக்கு. மைக்ரோனா 10⁻⁶ன்னு அர்த்தம். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, யூ கனெக்ட் தென் இது ரெண்டையும், யூ கனெக்டட் யூஸிங் அ ஒயர். அப்படி கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே எவ்வளோ சார்ஜ் இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது கேட்கல. If they are connected with a conducting wire, the charge moving from the sphere of radius 2 to 3. எவ்வளவு சார்ஜ் இங்க இருந்து இங்க போயிருக்கும்னு கேக்குறாங்க. கேள்வி புரிஞ்சுதா? Yes, sir. So, இப்ப பாரு Q1 பிரைம் ஃபார்முலா சொல்லுங்க. கேபிட்டல் Q. கேபிட்டல் Q னா என்ன? என்ன வரும்? 60 × 10⁻⁶. ஸோ நான் கேன்சல் பண்ணனா இந்த இடத்துல எனக்கு 12 வரும். ஸோ 24 மைக்ரோகூலம்ஸ் இதானே ஆன்சரு? எஸ் சார். மைக்ரோமா? மைக்ரோனா 10⁻⁶. இப்போ பாருங்க, கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ சார்ஜஸ் இங்கே போகுது அப்படிங்கிறதான் கேள்வி. சரியா? இங்கேருந்து எவ்வளோ சார்ஜஸ் இங்கே போகுதுன்றதான் கேள்வி. இப்போ உன் Q1 ப்ரைம் என்ன சொல்லும்னா, நீ கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்பியரில் எவ்வளோ சார்ஜ் இருக்கோன்றது சொல்லும். ஸோ 40 மைக்ரோகூலம் இருந்த இடத்துல இப்போ 24 மைக்ரோகூலம் தான் இருக்குது. அப்போ மிச்சம் இருக்கிற சார்ஜ் தான் நீங்கள் போயிருக்கணும், கரெக்டா? 40 − 24 = 16 அதான்.
கேர்ஃபுல்லாக பண்ணும். என்ன கேட்டிருக்கான், நம்ம என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வச்சிருக்கோன்றத யோசனை பண்ணி போகணும். கிளிப் புரியுதா? ஓகேவா? புரியுதாமா? ஒன்றும் இல்லைம்மா. இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்கானா, இங்கேருந்து எவ்வளோ சார்ஜஸ் இங்கே போகுதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ நம்ம ஃபார்முலா Q1 ப்ரைம் ஃபார்முலா நமக்கு என்ன சொல்லுன்னா, நடுவில் நீங்கள் ஒயரை கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்பியரில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றத மாத்திரம்தான் அது கே சொல்லும். ஸோ 40 மைக்ரோ கூலும் இருந்த இடத்துல இப்போ 24 மைக்ரோ கூலும் இருக்குன்னுட்டு என் கால்குலேஷன் சொல்லுது. ஸோ நீங்கள் உடனே 24 சூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அவன் கேட்டிருக்கிறது இங்கேருந்து எவ்வளோ இங்கே போகுன்றது கேட்டிருக்கான். ஸோ 40 இருந்த இடத்துல இப்போ 24 தான் இருக்குன்னா 40 - 24 ஷுட் ஹவ் கான் டு தி அதர் ஸ்பியர்ல. ஸோ 40 - 24 இஸ் 16. அதான் ஆன்சர். So can you explain the answers from the first? ஏம்மா ஏன் எனக்கு லெசன் பண்ணலீங்களா? No, sir. The formula is confusing. Q1 prime is equal to capital Q into R1 divided by R1 plus R2. ஸோ இங்கே ஓகே. கேபிட்டல் கியூன்றது Q1 பிளஸ் Q2, 40 + 20 - 60 போட்டேன். ஸோ இங்கே Q1 ப்ரைம் நான் கண்டுபிடிக்கிறதுனால அதோட R1 நீங்கள் போட்டுட்டேன். R1 பிளஸ் R2 2 + 3, அவ்வளோதான். ஸோ எஸ், இந்த மாதிரி தான் ப்ராப்ளம்ஸ் வருமா. இந்த மாதிரி தான் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக சால்வ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் என்ன, எல்லா ப்ராப்ளமுக்குமே ஃபார்முலாவில் நேராக ஆன்சர் போட்டால், ஐ மீன் சப்ஸ்டிடியூஷன் பண்ணால் ஆன்சர் வந்துடும்னு நினைக்கக்கூடாது. சிலதெல்லாம் கான்செப்ட் பேஸ்டாக வந்து அப்ரோச் பண்ண வேண்டியது. சரியா? நான் அப்கமிங் கிளாஸஸில் அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபார் த டைம் பீயிங் லெட்ஸ் ஸ்டாப் ஹியர் டுடே. ஓகே, எஸ், தேங்க்யூ. ஒன் டவுட் சார். சொல்லுமா சார், இந்த கியூவோட வேல்யூ 16 × 10⁻⁶ இருந்தால் அது கியூவோட வேல்யூவா சார்? இந்த கேபிட்டல் கியூவாம்மா? ஆமாம் சார். அந்த கேபிட்டல் கியூன்றது நீ ஒயரை கனெக்ட் பண்றதுக்கு முன்னாடி இருந்த டோட்டல் சார்ஜ். ஓகே ஓகே சார், தேங்க் யூ. எஸ், தேங்க் யூ மா. தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சார்